சீதாவை பற்றிய அவதூறு பேச்சை மக்கள் பேசிக் கொண்டிருப்பதை தம்பிகளிடம் கூற அவர்களால் ராமனிடம் ஏதும் பேச முடியவில்லை. அண்ணன் சொல் கேட்டு நடக்கும் அவர்கள் இதனால் தங்கள் அண்ணியாருக்கு என்னாகப் போகிறதோ என்றே மனதுக்குள் கலங்கி நின்றனர். ராமன் தொடர்ந்தார். லட்சுமணா, உலகம் மூன்றையும் கலக்கு என்று சொன்னாலும் கூட கணப்பொழுதில் அதை செய்து முடித்திடும் மனோபலம் பெற்றவன் நீ. உன் அண்ணியை தவமுனிவர்கள் வாசம் செய்யும் காட்டில் சென்றுவிட்டு வா என்றார். லட்சுமணன் வாயடைத்து நின்றான். ஏதும் பேசினால் பயனேதும் இருக்காது என்பதை அவன் அறிவான். விஷயம் அமைச்சர் சுமந்திரருக்கு தெரிய வந்தது. அவர் தசரதரின் அரசாங்கத்தில் இருந்தே அமைச்சராக இருப்பவர். கைகேயி உள்ளிட்ட பட்டத்து ராணிகளையே எதிர்த்து வாதிடுபவர். திறமைசாலி. அவருக்கும் தெரியும் ராமன் ஒரு வார்த்தையை சொன்னால் சொன்னதுதான் என்பது. மன உறுதியில் ராமன் கைகேயிக்கு சமமானவர். ஆம், ராமனை பிரிந்தால் தசரதரின் உயிர் போகும் என்று தெரிந்திருந்தும் பிடிவாதம் பிடித்தவள் அல்லவா? எல்லோரும் யோசித்துக் கொண்டு நிற்பதை உணர்ந்த ராமன் இதில் யோசிக்க ஏதுமில்லை. நான் சீதைக்கு ஒன்றும் கேடு செய்யவில்லை. அவள் ஏற்கனவே என்னிடம் காட்டுக்குச் சென்று ரிஷிகளை தரிசிக்க வேண்டும் என்றாள். நானும் சரியென ஒப்புக்கொண்டேன். இப்போது அவள் சொன்னதைத்தான் செய்கிறேன். எனவே லட்சுமணா, புறப்படு, உன் அண்ணியுடன். வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தின் அருகில் அவளை விட்டுவிட்டு நீ வந்துவிட வேண்டும் என்றார் அதட்டலுடன். பறந்து விரிந்த முடியையுடைய வெள்ளைப்புறவிகள் பூட்டிய தேர் அரண்மனை வாசலில் வந்து நின்றது. மாமியார் கௌசல்யா மருமகளை வழியனுப்ப வந்தாள். மகளே, பத்திரமாக சென்று வா. நாளை நீ திரும்பிவிட வேண்டும். வயிற்றில் அயோத்தியின் வாரிசை சுமக்கும் நீ மிகுந்த கவனத்துடன் காட்டிற்குள் செல். அது சரி, உன் மைத்துனன் அருகில் இருக்கும்போது உனக்கே ஏதும் ஆபத்து ஏற்படாது என்பதை அறிவேன் என்று புன்னகையுடன் சொன்னாள். நடந்து கொண்டிருக்கும் விபரீதத்தை அறியாமலே சீதையை அழைக்க அவள் தங்கியிருந்த மாளிகைக்குச் சென்றான் லட்சுமணன். ஒளிவீசும் ரத்தின மாலை பளபளக்க காத்திருந்த அவள், வா லட்சுமணா, பயணத்துக்கு தயாராகிவிட்டேன், புறப்படலாமா என்றாள். அவளது கமலத் திருப்பாதங்களில் விழுந்து வணங்கிய லட்சுமணன், புறப்படலாம் அன்னையே என்றார். அவள் தேரில் ஏறி அமர்ந்தாள். அப்போது சீதையின் வலக்கண் துடித்தது.